Hey guys, welcome back to channel Zaris Likival. நான் உங்கள் தரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே எப்படி வாட்டர் ஸ்லைம் பண்ணன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிளியராக வாட்டர் ஸ்லைம் மாதிரி நல்லா ஜிக்லியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்காக ஒரு பவுல் அண்ட் ஒரு மிக்சிங் டூல் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஃபெவிகம் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ரெட் கலரில் இருக்க ஃபெவிகம் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து 10 rupees பாட்டில். ஸோ இந்த ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 5 rupees பாட்டில் எடுக்கிறீங்கன்னா 2 பாட்டிலாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து பிங்க் கலரில் இருக்கிறது நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எல்லோ கலர், ப்ளூ கலர் அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலரில் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து கலர் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கிளியர் க்ளூ கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு கலர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக அக்ரலிக் பெயிண்ட்டோ இல்லை வாட்டர் கலர்ஸோ லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா க்ளூவை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதே பாட்டிலில் வந்து அந்த ஒரு பாட்டில் ஃபுல்லாக வந்து நான் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளோ க்ளூ வந்து எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து தண்ணி எடுக்கணும். ஸோ அதே பாட்டிலில் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வாட்டரையும் இந்த க்ளூவையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கிளிசரின் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ கிளிசரின் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து க்ளாஸியான ஒரு ஃபினிஷ் வந்து வேணும் அப்படின்னா கிளிசரின் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கிளிசரின் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு க்ளாஸியான ஒரு ஷைனியான ஒரு எஃபெக்ட் வந்து கிடைக்கும். அதனால நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கிளிசரின் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஆக்டிவேட் பண்ணணும். இதுக்காக நான் ஸ்லைம் ஆக்டிவேட்டர், ஹோம்மேட் ஸ்லைம் ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஹோம்மேட் ஸ்லைம் ஆக்டிவேட்டர் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லாவே வந்து ஸ்லைம் ஃபார்ம் ஆகிறது தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து நல்லா ஜென்டிலாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்லைம் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஸ்லைம் வந்து பவுலில் விட்டு ஒட்டிட்டு நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடும், ஒட்டாமல் வெளியே வந்துடும். இது மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைம் ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ லைட்டாக கையில் தொட்டு பார்த்தேன், இன்னுமே வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட்டர் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி திருப்பி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் பவுலில் வந்து ஒட்டவே இல்லை, ஃபுல்லாக வந்து ஸ்பூனோட சேர்ந்து வருது. அவ்வளோதான், நம்மளோட ஸ்லைம் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் நம்ம இன்னும் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ பாருங்கள் இன்னுமே லைட்டாக வந்து என் கையில் வந்து ஒட்டுது இல்லையா. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து நார்மலாக ஆக்கணும், கையில் ஒட்டாத மாதிரி. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய கை யூஸ் பண்ணி நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ கொஞ்சமாக ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும், பட் போக போக வந்து ஒட்டாது. ஸோ நல்லா வந்து ரொம்ப நேரத்துக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ தான் நம்ம கையில் வந்து ஒட்டாது. ஸோ நல்லா வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய கையும் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ என்னோடய கையில் கொஞ்சமாக ஆக்டிவேட்டரும் இந்த ஸ்லைமில் கொஞ்சமாக ஆக்டிவேட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கையை லைட்டாக ரப் பண்ணிவிட்டு இந்த ஸ்லைமில் வந்து நான் இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு கொஞ்சம் கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சு, பட் விளையாட வந்து கையில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சு, பட் அப்புறமா வந்து ஒட்டவே இல்லை. ஸோ பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக வாட்டர் ஸ்லைம் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் கிளியராகவும் இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்லைம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒர்க் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வேறு ஏதாவது ஸ்லைம் ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்லைமை வந்து ஒரு 1 டே வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம விட்டுறலாம். நல்லா வந்து கிளியராக நம்மளுக்கு கிடச்சிரும். இதுக்காக நான் வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வந்து ஏர் டைட்டாக இருக்க கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த மாதிரி கண்டெய்னர் இல்லை அப்படின்னா ஏதாவது பவுலில் வச்சுட்டு ஃபாயில் பேப்பரோ இல்லை கிளிங் ரேப் யூஸ் பண்ணி நல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து ஏர் டைட்டாக இருக்கணும். ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து வச்சுட்டேன். ஸோ வச்சதுக்கப்புறமா கேப் யூஸ் பண்ணி நான் வந்து இதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கிறேன். இதோட கலர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா வந்து ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலரில் இருந்துச்சு. ஸோ இப்போ இதை மூடி போட்டு நான் வந்து ஒரு 1 டேக்கு வந்து விட்டுற போகிறேன். ஸோ 1 டே கழித்து எப்படி இருக்குன்னு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கிளியராக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 1 டே வந்து ஆயிடுச்சு. நல்லாவே வந்து கிளியராக டர்ன் ஆகிருக்கு. ஸோ பாருங்கள், எவ்வளோ பபிள்ஸ் இருந்துச்சு, பட் இப்போ பாருங்கள் கொஞ்சம் கூட பபிள்ஸே இல்லை. ஸோ என்னோடய கை கூட நான் விட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸிங்காக இதை வச்சு விளையாண்டுட்டே இருக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக கடையில் வாங்குகிற ஸ்லைம் மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லா க்ளாஸியான ஒரு ஃபினிஷில் இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃப்ளோரில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே வந்து ஏதோ வாட்டர் ஏதாவது ஜெல்லி மாதிரி கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சு, ஏதோ லிக்விட் டைப்பில். பட் இது வந்து ஸ்லைம், இதில் கையில் ஒட்டவே ஒட்டாது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இதை வச்சு விளையாண்டு விட மனசே கிடையாது. நான் ரொம்ப நேரமாக இதை வச்சு விளையாண்டுட்டே இருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த ஸ்லைம் வச்சு விளையாடணும் அப்படின்னா வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு தான் நம்ம இந்த ஸ்லைம் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஜிக்லியாக இருக்குது அப்படின்னு. ஸோ இது வச்சு விளையாட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா வந்து க்ளாஸியாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. நீங்கள் கிளிசரின் வந்து ஆட் பண்ணல அப்படின்னா இவ்வளோ க்ளாஸியாக நமக்கு கிடைக்காது. ஒரு மாதிரி மேட் ஃபினிஷில் இருக்கும். பட் நம்ம கிளிசரின் வந்து ஆட் பண்ணியிருக்கனால நல்லாவே வந்து ஒரு க்ளாஸி எஃபெக்ட் வந்து கிடச்சிருந்துச்சு. நல்லா ஷைனிங்காக இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்டயும் கிளிசரின் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கிளிசரின் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பாட்டில் வந்து 6 rupees என்னமோ தான் வந்து மெடிக்கல் ஷாப்ஸில் வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் வீடு பக்கத்தில் ஏதாவது மெடிக்கல் ஷாப் இருந்துச்சு அப்படின்னா வாங்கி கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் தாரிஸ் லுக்கி வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்லைம் ரெசிபீஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது கிராஃப்ட் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. டேக் கேர், பாய். See you in the next video.